பழனிசாமியுடன் பன்னீர்செல்வம் இணைய வேண்டும், அதுதான் என் விருப்பம். பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நீண்ட நாள் மக்களுடைய கோரிக்கையாக இருந்த, கனவாக இருந்த திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கங்கை கொண்டான் வடகரையில பேச்சி உடையான் குறுக்கே பாலம் அமைக்க வேண்டும். இதற்கு அடிக்கல் நாட்டினார் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். இந்த விழா முடிஞ்சதும் பிரஸ் மீட் கொடுத்த திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், தமிழகத்துல தினமும் கொலை, கொள்ளை, போதைப் பொருள் பழக்கம் அதிகரிச்சுட்டே இருக்கு. மாணவர்கள் புத்தகம் ஏந்த வேண்டிய கையில அருவாள் தூக்குறாங்க. சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போச்சு, இதற்கு மத்திய அரசு தலையிட வேண்டும்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடிதம் அனுப்பி இருக்கேன் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. சட்டப்பிரிவு 356 மக்கள் மனதில் திமுக ஆட்சியை உருவாக்கி விட்டது. அதாவது சட்டப்பிரிவு 356 ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா, மாநில அரசு அரசியல் அமைப்புல சட்டத்தை பின்பற்ற முடியாத நிலை ஏற்பட்டா மத்திய அரசு நேரடியா களத்துல இறங்கி செயல்படும். தமிழக மக்களே இந்த திமுக ஆட்சிக்கு எதிராக சட்டப்பிரிவு 356 பயன்படுத்த தயாராகி விட்டார்கள் அப்படின்னும், தேர்தலுக்கு இன்னும் 90 நாட்கள் தான் இருக்கு. பொங்கலுக்கு என்டிஏ கூட்டணியினுடைய நிலை குறித்து உறுதியா தகவல்கள் வெளியாக்கப்படும், அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த முறை திமுக ஆட்சி மாற்றம் உறுதினு வாக்கு கொடுத்திருக்காரு. ஜனவரி 4ஆம் தேதி உள்துறை அமைச்சர் அமித்ஷா திருச்சி, புதுக்கோட்டை, ஸ்ரீரங்கம் வர இருக்கிறாரு. தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணத்துல பங்கேற்க இருக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. போன வருஷம் பொங்கலுக்கு பரிசு தொகையுடன் பணம் எதுவுமே தரல திமுக அரசு. இந்த ஆண்டு கடன்ல சிக்கி தவிக்குது. தனியார் கிட்ட கடன் வாங்கி கொடுக்கிறது கூட நினைக்கிறாங்கன்றதையும் தகவலா சொல்லியிருக்காரு. தமிழகத்திற்கு மத்திய அரசு அறிவிக்கக்கூடிய எல்லா திட்டங்களுக்குமே 60% நிதி தருது. ஆனா இந்த மாநில அரசு 40% மட்டும்தான் பயன்படுத்துது. சோ நிதி நிர்வாகமும் இங்க சரியில்லை, நீதி நிர்வாகமும் இந்த திமுக ஆட்சியில சரியில்லை. தீபாவளி வாழ்த்துலாம் சொல்ல மாட்டாங்க, கிறிஸ்துமஸ் வாழ்த்து மட்டும் சொல்றாங்க. ஆனா பாருங்க மக்களே, இந்த முறை தமிழர் திருநாள்னு பொங்கல் வாழ்த்து சொல்லி தப்பிச்சுப்பாங்க. இந்த திமுக அரசு போலி மத சார்பின்மை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. கரூர்ல 41 பேர் உயிரிழந்த போது தீபாவளி கொண்டாடலாம் வேண்டாம் அப்படின்னு சொன்ன தாவேகா தலைவர் விஜய் அவர்கள் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடி வாழ்த்து தெரிவித்து இருக்காரு. சோ இவரும் ஒரு தரப்பினருக்கு மட்டும் ஆதரவா இருக்காரோ, செயல்படுறாரோ அப்படிங்கிற சந்தேகமா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஆமா தானே மக்களே, திமுகவை தாக்குற விஜய் அவர்கள் திமுக மாதிரியே செயல்படுகிறார் இல்லையா? சோ இதுக்கு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அடுத்த இறுதியா செய்தியாளர்கள் ஒரு கேள்வி கேட்டாங்க. அது என்னன்னா, அதிமுக பழனிசாமி தரப்புடன் ஓ பன்னீர்செல்வம் இணைய வேண்டும் அப்படின்னு இணைவாரா இல்லையான்ற தகவல்லாம் வெளியாகி வருதே சார், அதுக்கு உங்க கருத்து என்னன்னு கேட்டதுக்கு, அது அதிமுக விவகாரங்க, அது பத்திலாம் எனக்கு தெரியல, ஆனா இருவரும் இணைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் அப்படின்னு வெளிப்படையா தெளிவுபடுத்தி இருக்காரு. அதை பத்தி நம்ம கருத்து சொல்ல முடியாது. நினைக்கிறீங்களா நீங்க? நான் நினைக்கிறேன் சேரணும், கண்டிப்பா நான் நினைக்கிறேன் எல்லாரும் ஒன்னா வரணும்னு நினைக்கிறேன். மொத்தத்துல பொங்கலுக்கு அப்புறம் தான் யார் யாருடன் இணைவார்கள், யார் யாருடன் இருப்பார்கள்ன்றதெல்லாம் தெரிய வரும். அது மட்டும் இல்ல மக்களே, உங்களுடைய கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.